ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா வண்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதை பற்றி முழு விவரம் பார்ப்போம். மஹேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா வண்டி 2012 மாடலுங்க. 2 ஓனர் வண்டிக்கு. சாதா ஸ்டேரிங், ஆயில் பிரேக் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் 4 டயரும் ஒரிஜினல் போட்டிருக்காங்க. பேக் டயர் புதுசு போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் வந்து ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. என்ஜின், கீர் பாக்ஸ், கிரவுண்டு எல்லாம் தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் சொல்கிற ப்ரைஸ் 3,30,000 சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற லொக்கேஷன் ராஜபாளையத்தில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். வண்டி வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, பம்பரு, ஊக்குப்பெட்டி இருக்குது. மஹேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா வண்டி 2012 மாடல், 2 ஓனர் வண்டிக்கு. சாதா ஸ்டேரிங், ஆயில் பிரேக் உள்ள வண்டி. 4 டயரும் ஒரிஜினல் போட்டிருக்காங்க. பேக் டயர் வந்து புதுசு போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டு டயர் 60% கண்டிஷனில் இருக்குது. என்ஜின், கீர் பாக்ஸ், கிரவுண்ட்லாம் தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் சொல்கிற ப்ரைஸ் 3,30,000 சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற லொக்கேஷன் ராஜபாளையத்தில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் இந்த நம்பர் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, பம்பரு, ஊக்குப்பெட்டி ஃபுல் செட் அப்படியே இருக்குது. மஹேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா வண்டி 2012 மாடல், 2 ஓனர். சாதா ஸ்டேரிங், ஆயில் பிரேக் உள்ள வண்டிங்க. டயர் கண்டிஷன் 4 டயரும் ஒரிஜினல் போட்டிருக்காங்க. பேக் டயர் புதுசு. ஃப்ரண்ட் டயர் 60% கண்டிஷனில் இருக்குது. என்ஜின், கீர் பாக்ஸ், கிரவுண்ட்லாம் தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் 3,30,000 சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற லொக்கேஷன் ராஜபாளையத்தில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, பம்பரு, ஊக்குப்பெட்டி ஃபுல் செட் அப்படியே இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ, பாய்.